ஹலோ வியூவர்ஸ், ஆல்ரெடி நம்ம ஹார்ட் சவுண்ட் பற்றி பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் ஸ்டெத்தஸ்கோப் யூஸ் பண்ணி ஹார்ட் சவுண்டை எப்படி நம்ம கிளியராக கேட்க முடியுன்றத பார்க்கலாம். ஸ்டெத்தஸ்கோப்போட செஸ்ட் பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து எந்த ஏரியாவில் நம்ம கரெக்டாக வைக்கும் பொழுது நமக்கு ஃபர்ஸ்ட் ஹார்ட் சவுண்ட், செகண்ட் ஹார்ட் சவுண்ட் ரொம்ப கிளியராக இன்டென்சிட்டி நல்லா கேட்கும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஹார்ட் சவுண்ட் கேட்கணுன்னா மிட்ரல் ஏரியா, ட்ரைகஸ்பிட் ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு 2 ஏரியா இருக்குது. அந்த 2 ஏரியாவில் பால்பேட் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹார்ட் சவுண்டுக்கு பல்மோனரி ஏரியா அண்ட் அயோட்டிக் ஏரியான்னு 2 ஏரியா இருக்கு. அந்த ஏரியால நம்ம செஸ்ட் பீஸ் வச்சு கேட்கும்பொழுது நமக்கு செகண்ட் ஹார்ட் சவுண்ட் வந்து நல்லா கிளியரா கேட்கும். ஸோ அந்த ஏரியா வந்து எங்க இருக்குன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து மிட்ரல் ஏரியா. இது வந்து பைகஸ்பிட் ஏரியா அப்படின்னும் சொல்லுவாங்க. இது வந்து எங்க ஆக்சுவலி சிச்சுவேட் ஆயிருக்குன்னா லெஃப்ட் 5th இன்டர்காஸ்டல் ஸ்பேஸ் அட் மிட் கிளாவிகுலர் லைன் 10 சென்டிமீட்டர் அவே ஃப்ரம் த மிட் லைன். அந்த ஸ்டர்னம்ல இருந்து 10 சென்டிமீட்டர் தள்ளி வந்து 5th இன்டர்காஸ்டல் ஸ்பேஸ்ல ஒரு பாயிண்ட் வச்சிங்கன்னா அந்த இடம் தான் மிட்ரல் ஏரியா. இட் இஸ் ஆல்சோ கால்ட் அபெக்ஸ் பீட் ஏரியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஹார்ட்டோட அபெக்ஸ் வந்து அந்த இடத்துல தான் வந்து வரும். ஸோ அதனால இது வந்து அபெக்ஸ் பீட் அப்படின்னும் சொல்லுவாங்க. அடுத்து வந்து ட்ரைகஸ்பிட் ஏரியா. இதுவும் அது பக்கத்துல தான் இருக்கும். ஆனா வந்து லெஃப்ட் பார்டர் ஆஃப் த லோவர் எண்ட் ஆஃப் த ஸ்டர்னம், அங்கிருந்து கொஞ்சம் தள்ளி வரும். ஸ்டர்னம்க்கு பக்கத்துலயே இருக்கும். ஸோ இதுதான் வந்து ட்ரைகஸ்பிட் ஏரியா. ஸோ இந்த 2 ஏரியாவில் நம்ம வந்து செஸ்ட் பீஸ் வச்சு பார்க்கும்பொழுது கேட்கும்பொழுது நமக்கு ஃபர்ஸ்ட் ஹார்ட் சவுண்ட் வந்து ஈஸியாக கேட்கும். ஸோ இப்போ அடுத்து வந்து செகண்ட் ஹார்ட் சவுண்ட் கேட்கறதுக்கு பல்மோனரி ஏரியாவில் பால்பேட் பண்ணணும். பல்மோனரி ஏரியா எப்படின்னா லெஃப்ட் செகண்ட் இன்டர்காஸ்டல் ஸ்பேஸ் க்ளோஸ் டு தி ஸ்டெர்னம். ஸ்டெர்னம் பக்கத்துலேயே அந்த செகண்ட் இன்டர்காஸ்டல் ஸ்பேஸ் லெஃப்ட் சைடு வந்து பாயிண்ட் பண்ணுறது பல்மோனரி ஏரியா. அதுவே அயோட்டிக் ஏரியானா அதே செகண்ட் இன்டர்காஸ்டல் ஸ்பேஸ் ஆனால் வந்து ரைட் சைடு க்ளோஸ் டு தி ஸ்டெர்னம். ஸோ இந்த 2 ஏரியா தான் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹார்ட் சவுண்ட். இங்கே வந்து செஸ்ட் பீஸ் வச்சு கேட்கும்போது நமக்கு செகண்ட் ஹார்ட் சவுண்ட் வந்து ரொம்ப கிளியராக கேட்கும். ஸோ இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா 4 ஏரியாஸ் 2 ஹார்ட் சவுண்ட் நம்ம கேட்கறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டயக்ராமில் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன் டாட்டு. ஸோ அதில் பாருங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.